சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வீட்ல வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்தாங்க. அத நார்மலா சாப்பிடாம கிரில் பண்ணி சாப்பிடலாமேன்னு இந்த மாரி சின்ன சின்னதா கட் பண்ணி ஸ்டிக்ஸ்ல எடுத்துக்கிட்டேன். இது வந்து நார்மல் ஸ்டிக்கு. ஸோ நீங்க அயர்ன் ஸ்டிக் யூஸ் பண்ணுங்க. அதான் பெஸ்ட்டா இருக்கும். இப்போ ஒரு கப்ல 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு 1 ஸ்பூன் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இதில சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலா நான் சுகர் வேண்டான்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இந்த சிரப்ப வாட்டர் மெலன் மேல நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபுல்கா மேக்கர் எடுத்து ஸ்டவ் மேல வச்சு ஹீட் பண்ணுங்க. அது மேல இப்போ இந்த வாட்டர் மெலன வச்சு கிரில் பண்ண போறோம். இப்போ இத நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து அயர்ன் ஸ்டிக் இல்லன்றதுனால வுட்டன் ஸ்டிக் வச்சிருக்கேன். ஆக்சுவலா வுட்டன் ஸ்டிக் வந்து ஃபயர் ஆகும். ஸோ நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அயர்ன் ஸ்டிக் யூஸ் பண்ணி கிரில் பண்ணுங்க. அதான் பெஸ்ட்டு. கிரில் பண்ண வாட்டர் மெலன பிளேட்ல வச்சு மிச்சம் இருக்க சிரப்ப அது மேல அப்ளை பண்ணி சாப்பிடுங்க. இந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா நல்லாவே இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.